ஹலோ கைஸ், வணக்கம், வெல்கம் டு ஈட் வித் விவேக். இன்றைக்கி வந்து நம்ம பர்கர்மேன் பர்கர் தான் போய் சாப்பிட போகிறோம். ஆனால் என்னென்னா, பர்கர்மேன் பர்கர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கியாஸ்க் ரெட் கலரில் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி குட்டி குட்டி கியாஸ்கில் தான் பர்கர்மேன் ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆனது. பெங்களூர் சுற்றி அங்கங்கே இருக்கும். ரொம்ப சீப்பான ஒரு ரேட்டு, எக்கனாமிக்கலான ஒரு ரேட்டில் வந்து பர்கர் கிடைக்கும். அப்படி ஸ்டார்ட் ஆன ஒரு இதுதான். நடுவில் அப்புறமா ட்ராப் பண்ணிட்டாங்க. நடுவில்னா ஒரு 3 to 5 years இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பெங்களூரில் ட்ராப் பண்ணிட்டாங்க. மற்ற இடத்துல இருந்தாங்களா இல்லையா தெரியல. ஆனால் ரொம்ப சோகமாக இருந்தேன். ஏன்னா ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் பர்கர்ஸ், எஸ்பெஷலி ஃபார் த சேக் ஆஃப் த சாஸ். ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இல்லாமல் போயிடுச்சே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் இங்கே வந்தால் கிடைக்கும், பர்கர் கிடைக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இப்போ வந்து பர்கர்மேன் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் இன்றைக்கி போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அங்கே போகிறதுக்கு முன்ன அவங்க ஆரம்பித்தது எங்கே அப்படின்றது வந்து இன்னும் ஒரே ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். What would you suggest me to have? Like I'd like to try one of the original Beamers. Okay. And then gourmet burgers, one non-veg and one veg. I'd actually like to try the full teriyaki jackfruit thing. Okay. Is it good? It's good. Yeah. Yeah. And you should probably do a drink also. Yeah, surely. Might you try the chocolate? Why not? Why not? So which burger you want? You should try the original Beamer. That's a classic burger. Yes. The original Beamer. Yeah. You want to do a single patty or a double patty? A single patty. Okay. Because that's how I used to have it. Okay. I remember it being around 50 or 60 rupees at that time. Yeah. So single patty signature. Original Beamer. Beamer single patty. Yeah. The signature Beamer is the one. Where you get to choose the flavors. Okay. You have an Indian flavor, barbecue, and a Mexican. Okay, then let me have the signature Beamer Okay. with the Mexican sauce on it. Okay. Yeah, because like it takes me back. And then non-veg, suggest me some like good non-veg gourmet burger. Why don't you try the chicken boom burger? I have not gone for gourmet. Gourmet is an experience by itself, but Okay. this is like the burger served inside sauce. Okay, It's okay, on the sauce. okay. Surely, why not? Why not?
And then, Do a drink. yes. And you want the teriyaki jackfruit. Yes. It can be made as a vegan option also, if in case you want to try the vegan version. Yeah, I'll try the vegan version. Yes. ஸோ எதில் ஸ்டார்ட் பண்ணுறதுன்ட்டு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நோ ப்ராப்ளம். பர்கர்மேன் எதில் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதுலேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வி ஆர் கோயிங் டு ஸ்டார்ட் வித் திஸ் சிக்கன் பீமர். இப்போவே ரைட் அவுட் ஆஃப் த பேக்கெட் நான் உங்களுக்கு சொல்ல முடியும், this is not the classic chicken beamer we are used to. ஏன்னா அதில் அந்த சிக்கன் பீமரில் இப்போ கூட எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஏன்னா காலேஜ் டைம் பாக்கெட் மணிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ கையில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. மெக்டி கேஎஃப்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். ரொம்ப காஸ்ட்லினா அட்லீஸ்ட் ஒரு 100-125 ருபீஸ் இருந்துச்சு அவங்க பர்கர்ஸ். அந்த டைமில் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பர்கர்னால் இந்த பீமர் தான். இட் வாஸ் 50-65 ருபீஸ் அவ்வளோதான் இது. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை தான் தேடி போவோம். இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கவே இருக்காது. கொஞ்சம் அனியன் இருக்கும், கொஞ்சம் கேபேஜ் இல்லை லெட்டர்ஸ் தான் நினைக்கிறேன். ஆனால் இந்தளவு ஒரு ஃபுல் லீஃப்லாம் இருக்காது. அப்படியே அதை ஸ்லைஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது நடுவில் வச்சுருப்பாங்க. ஒரு சைடு ஆஃப் த பன்னுக்கு மேயோ கிடைக்கும், இன்னொரு சைடுக்கு யூ ஹேவ் த ஆப்ஷன் ஆஃப் த இந்தியன் சாஸ், த பார்பிக்யூ சாஸ் அண்ட் மெக்சிகன் சாஸ். இங்கே இருக்க இவங்களோட ஓனர்கிட்ட பேசினேன், கேட்டேன் இஸ் இட் த சேம் மெக்சிகன் சாஸ் அப்படின்னா, இல்லை சார் அதே மெக்சிகன் சாஸ் எங்களால் ரெப்ளிகேட் பண்ண முடியல, ஏன்னா அந்த பிராண்ட் வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சு. ஸோ வி ட்ரைட் அவர் பெஸ்ட், வி ஆக்சுவலி இம்ப்ரூவ்ட் இட் அப்படின்றாரு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ பீமர் சிக்கன் எந்த சைடில் கடிக்கிறதுனே தெரியல. ஓகே, இந்த எண்டில் தான் ஃபுல்லி லோடு, இந்த எண்டில் தான் ஃபுல்லி லோடடாக தெரியுது. ஸோ இந்த எண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹா, அந்த அனியனோட க்ரன்ச் இது ஆட் பண்ணிக்க அந்த சாஸ் மேயோ. quite messy to eat. Ana 185 I would say it's worth it just for the taste. Oh, illa nachos la add pannirukanga. That adds a level of crunch and flavor wise super ah irukku in the beamer. கொஞ்சம் மெஸ்ஸியான ஒரு பர்கர் தான் இது. பட் இட்ஸ் a juicy burger. Flavors are nice. ரொம்ப ஸ்பைசிலாம் இல்லை, even though it's the Mexican burger. உள்ள வெஜ்ஜீஸ்ன்னு பார்க்க போனீங்கன்னா ஐஸ்பர்க் லெட்டஸ் தெரியுது, டொமேட்டோஸ், அனியன்ஸ், ஆலப்பினோஸ் அங்கங்கே கிடைக்குது. நாச்சோஸ் உள்ள ஒரு லேயர் ஆஃப் நாச்சோஸ் வந்து அந்த பன் மேலே அப்படியே அடிக்கிருக்காங்க. இட் கிவ்ஸ் added crunch and that corn flavor makes you feel like you're eating something Mexican. சீரியஸாகவே ஒரு என்ஜாயபிள் பர்கர், டேஸ்டி பர்கர். ஆனால் என்னென்னா இந்த இப்படியே இப்போ வச்சுட்டு போகிறேன். ஹாஃப் பர்கர் சாப்பிட்ருக்கேன், மிச்ச பாதி சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்னென்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா மிச்சத்தை சாப்பிட முடியாது. ஸோ இப்போதைக்கு இதை ரெஸ்ட் பண்ணு, ஐ வில் பி பேக் ஃபார் யூ அப்படின்னு சொல்லி அதை வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த சிக்கன் பூம் பர்கர் தான் சாப்பிட்லான்னு இருந்தேன். ஆனால் என்ன, சின்ஸ் சிக்கன் ஐ வாண்ட் டு ஃபினிஷ் வித் இட். இந்த ஃபுல் டெரியாக்கி ஜாக்ஃப்ரூட் பர்கர், தட் இஸ் த வீகன் வெஜிடேரியன் ஆப்ஷன், அதை ட்ரை பண்ண போகிறேன். இந்த சென்டரில் இவ்வளோ நேரம் இது ஸ்ட்ரானே நினச்சின்னு வாங்கினேன்.
chocolate stick. Chocolate wafer stick. ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா சைலண்ட்டாக இருக்குன்றா நம்மள. என்ன சொல்லிட்டு I think I found my next favorite milkshake place. சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த ப்ரௌனி வந்து வாய்க்கு வர இடத்துல நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான பர்கர். இது இப்படி கடிச்சு சாப்பிட்டுனா அசால்ட்டாக இது மூணுத்தையும் நான் இங்கே ஃபினிஷ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பொட்டேட்டோ சிப்ஸ் எதுவும் அதில் சொல்கிற மாதிரி இல்லை, ரெகுலர் பொட்டேட்டோ சிப்ஸ் அவ்வளோதான். ஆனால் இந்த மில்க் ஷேக் சூப்பராக இருக்குது. அண்ட் நவ் இப்போ வந்து இவங்களோட teriyaki pulled jackfruit burger, and this is the vegan option. இதுவும் நல்ல மெஸ்ஸியான ஒரு பர்கராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாஸ் வந்து அப்படியே யூஸ் ஆகுது அதுலேருந்து. ஸோ லெட்ஸ் டேக் அ பைட். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இன்னும் ஃபில்லிங் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, பட் இட்ஸ் ஓகே. அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அவங்க சர்வ் பண்ணுற பர்கர்ஸ் வந்து எந்த ஸ்டைல் ஆஃப் பர்கர்ஸ்ன்ட்டு. அத்தனை டிஷ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க நல்லாவே தெரியுது யூ வில் நீட் இட் அப்படின்ட்டு. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் ஸ்வீட்டாக அந்த டெரியாக்கி சாஸே நார்மலாக கொஞ்சம் ஸ்வீட்டான சாஸ் தான். அந்த டெரியாக்கி இது ஸ்வீட்னஸ் வந்து வருது. ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. ஜாக் ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் சுத்தமாக இல்லை. ஏதோ ஒரு நான்வெஜ் டிஷ் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் க்ரன்ச்காக இதில் வந்து பீனட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. தட் ரியலி டஸ் டேக் திஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டு another level. ஆஹா, சூப்பரான காம்போவாக இருக்குது. இந்த குக் ஆஃப் கான்டெஸ்ட்லலாம் பார்க்கலாம் இந்த ஜாக் ஃப்ரூட்டை வச்சு அவங்க டிஷ்ஷஸ் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பர்கர்ஸு, சலாட்ஸ் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஜாக் ஃப்ரூட்டை வச்சு என்னத்தையா அப்படின்ட்டு. சீரியஸ்லி ஜாக் ஃப்ரூட் இந்த அளவுக்கு வெர்சடைலாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. விஷயம் தெரியாது யாருக்காச்சும் இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து இந்த போர்ஷன் ஆஃப் த பர்கரை பார்த்தாங்கன்னா ஃபார் ஷுர் இது ஒரு நான் வெஜிடேரியன் டிஷ்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சிக்கன் வந்து பீஸை வெளியவே எடுத்துடலாம். சரி, இந்த சிக்கனில் வந்து ஸ்ட்ராண்டாக வரும். அந்த மாதிரி வந்து இந்த ஜாக் ஃப்ரூட்டில் வந்து தட் இஸ் த மேஜிக் ஆஃப் திஸ். அந்த டெக்ஸ்டர் வந்து நம்மளை நம்ப வைக்குது that you are not eating a vegetarian dish. Seriously nice. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வித் பர்கர்ஸ்.
I'm good. I'm The absolutely good. Mexican sauce match up to your. It wasn't that, but it's actually better like how you said it would be. I'm enjoying this. Thank you. Welcome. யோசிச்சு பார்க்குறேன் நெக்ஸ்ட் பர்கர் போகலான்ட்டு. ஆனால் என்னென்னா இவங்க இஸ் அ பிட் ஸ்வீட். இந்த டெரியாக்கி பர்கர் வந்து சீரியஸ்லி இன்னமும் இருக்கு இதில். திரும்பி வா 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 கமான் அப்படின்னு. ஸோ இந்த பர்கரை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் பர்கர் ட்ரை பண்ணுவேன். அந்த மில்க் ஷேக் பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். ரொம்ப ரன்னியாகவும் இல்லை, அதே டைமில் ஓவர் திக்காகவும் இல்லை. எப்படின்னா கார்ன் ஹவுஸில் திக் ஷேக்ஸ்ன்னு கொடுப்பாங்க. ஒரு சில வாட்டி நம்ம உயிர் மூச்சை போட்டு உள்ளே எடுக்கணுமா இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ தான் அது வரும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஆனால் இது வந்து அந்த மாதிரி இல்லை, நல்ல ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது அந்த மில்க் ஷேக். ஸ்லைஸ் கியூக்கம்பர் வச்சுருக்காங்கல்ல, ஆக்சுவலி அந்த கியூக்கம்பர் ஃப்ளேவர் வந்து ஒன்றுமே தெரியல சுத்தமாக. இட் இஸ் ஜஸ்ட் ஆடட் ஃபார் த க்ரன்ச். ஸோ நாமளே ரெடி பண்ண ஒரு குட்டி சிப்ஸ், பொட்டேட்டோ சிப் வித் டெரியாக்கி புல்ட் ஜாக்ஃப்ரூட். நல்லா தான் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா இப்போ கூட பெங்களூரில் அங்கங்க இந்த Burgerman kiosk வந்து இருக்கு. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு they are not real. அந்த ஒரிஜினலான Burgerman kiosk இல்லைன்ட்டு. ஏன்னா they stopped getting that Mexican sauce, barbecue sauce and Indian sauce. அந்த kiosk உங்களுக்கு இப்போல்லாம் போனீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து ரெகுலர் கெச்சப் கிடைக்கும். அதில் ஒரு சில பேர் வந்து உஷாரா அந்த கெச்சப்லேயே கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டு மெக்சிகன் அப்படின்னு சர்வ் பண்ணுறாங்க. நத்திங் இன் பிட்வீன். அவங்க சின்ன பிஸ்னஸ்மேன், அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணோம், அதெல்லாம் பண்ணிடுறாங்க. நவ் Burgerman இஸ் பேக் இன் Bangalore. ஸோ அந்த ஆத்தென்டிக்கான அந்த என்ன சொல்கிறது அந்த ஃபீலிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா யூ கேன் கம் ஹியர் அண்ட் ட்ரை இட். நல்லாயிருக்கு. 1 burger down, 1.5 to go. மெக்சிகன் சேர்த்து இது வரைக்கும் நோ டிசப்பாயின்மெண்ட் அட் ஆல். அதுதான் சொல்லுவேன். இப்போ வந்து இந்த பூம் பர்கர் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன் உங்களோட கோமி பர்கர்ஸ் ஏதாச்சும் ட்ரை பண்ணோம் அப்படின்ட்டு. அவர் சொன்னார் வை டோன்ட் யூ ட்ரை திஸ் அப்படின்ட்டு இதை சஜஸ்ட் பண்ணார். அவருக்கு இந்த அளவுக்கு இந்த பர்கர் மேலே ஒரு நம்பிக்கை. அண்ட் மோரோவர் அவர் சொன்னப்போ வந்து இட் இம்ப்ரெஷன். ஏன்னா நார்மலாக ஒரு பர்கர் இஸ் a burger, meat between 2 buns and a little bit of veggies, this and that, cheese. ஆனால் அவர் சொன்னார் this will have a dipping sauce. சரி எப்படி தான் இருக்குது பார்க்கலான்ட்டு தான் ஆர்டர் பண்ணேன். சொன்ன மாதிரி இது அவங்க சர்வ் பண்ணப்போவே எனக்கு வந்து கொஞ்சம் ஆஹா என்னடா இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அந்த டிப்பிங் சாஸ்லேருந்து எடுக்க போகிறோம். டிப்பிங் சாஸ் வந்து எடுத்தால் திஸ் சைட் ஆஃப் த பர்கர் ஃபுல்லாக அந்த சாஸில் அப்படி ட்ரென்ச் ஆகிருக்கு. என்ன பண்ண போகிறோம், ட்ரை பண்ண போகிறோம். ஸோ பூம் பர்கர் அதில் பூம் அப்படின்னு ஃப்ளேவர் பர்ஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். ஆஹா சீரியஸாக ஒரு பர்கரில் இந்த ஃப்ளேவர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டேங்க. என்ன ஃப்ளேவர்ன்றதை வந்து நிதானமாக சொல்கிறேன். ஏன்னா நான் இதை இன்னும் கொஞ்சம் ரசித்து சாப்பிட்டு தான் பேச போகிறேன். ஸோ ஒயிட் சாஸ் பாஸ்தா ட்ரை பண்ணவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது
பரிச்சயமான ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அந்த பாஸ்தாவில் வர ஒயிட் சாஸ் வந்து இது பேஸாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பர்கரை ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த பன் வந்து அந்த ஒயிட் சாஸ் ஃப்ளேவரிங் எல்லாம் எடுத்துன்னு இருக்கு. அண்ட் அந்த மீட்டோட சேர்த்து ரியலி நைஸ். ஸோ பூம் பர்கர், இந்த ஃப்ளேவர் ரியலி டஸ் டு பூம். ஏன்னா இந்த ஃப்ளேவரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டோம் ஒரு பர்கர், எஸ்பெஷலி இந்த பர்கர். இட்ஸ் நாட் அ ஸ்பைசி பர்கர் அகேன், ஆனால் நல்ல ஃப்ளேவர்ஃபுல் பர்கர். ஆல்மோஸ்ட் ரொம்ப ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். இங்கே என்னென்னா இப்போ இந்த 2 ஹாஃப் ஆஃப் பர்கர்ஸ் இருக்குது. இது எதை ஃபினிஷ் பண்ணுது அப்படின்னு யோசிக்கும் போது எப்பவும் போல் ஸ்பைசியாக வெர்ஷன் தான் எனக்கு பிடிக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த மெக்சிகன் பர்கர் even though it's just the beamer, I feel it's better. It is good flavor wise, சூப்பராக இருக்குது. பட் ஸ்பைசி ஃபுட் பிடிக்கும்ன்றவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்கும். பட் இட்ஸ் அ வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் டு ஹேவ். நல்ல சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்கர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்திரா நகர் 12th மெயின் ரோட், கம் ஓவர். இட்ஸ் அ பிளாக் பில்டிங். பர்கர்மேன் அந்த லோகோ நல்லா பெருசாக போட்டு வச்சுருக்காங்க. வந்து ட்ரை பண்ணுங்க. வெரைட்டி எக்கச்சக்கமாக இருக்குது. இட்ஸ் நாட் எ ரெகுலர் மெக்டி ஆர் கேஎஃப்சி பர்கர். இது டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஆஸ் அ மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் பாப்பாய்ஸ் பர்கர் கூட இல்லை. ஏன்னா அதில் வந்து பேட்டர் ஃப்ரைட் சிக்கனை வந்து நல்ல நடுவில் உள்ள வச்சுருக்காங்க. திஸ் இஸ் அ கிரில்டு பர்கர் அண்ட் இட் இஸ் அ குட் பர்கர். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை வேறு ஒரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் பார்க்குறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், டேக் கேர், குட் பை.